கோவத்தூரில் தங்கியிருந்த அதிமுக எம்எல்ஏக்களை நடிகைகளுடன் தொடர்புபடுத்தி முன்னாள் நிர்வாகி பேசியதால் சர்ச்சை. விளம்பரம் தேடுவதற்காக தன்னை தொடர்புபடுத்தி கீழ்த்தரமாக பேசுவதாக நடிகை த்ரிஷா கண்டனம். பிரபல நடிகையை தொடர்புபடுத்தி சர்ச்சை கருத்து வெளியிட்ட அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு பேச்சுக்கு எதிர்ப்பு. பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்ததால் வருத்தம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டார். நான் இந்த ஊடகம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட அந்த திரிசம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வருத்தத்தை தெரிவிக்கிறேன். 2 நாள் சுற்றுப்பயணமாக வருகிற 27ஆம் தேதி தமிழ்நாடு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. 28ஆம் தேதி குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை மீதான பொது விவாதம் சட்டப்பேரவையில் இன்று தொடங்குகிறது. எண்ணூர் கோரமண்டல் ஆலையில் ஏற்பட்ட அமோனியா கசிவு தொடர்பாக விவாதிக்கப்பட வாய்ப்பு. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விரும்புவோருக்கான விண்ணப்ப மனுக்களை இன்று முதல் வழங்கும் அதிமுக. மார்ச் 1ஆம் தேதி வரை விண்ணப்பங்களை பெறலாம் என அறிவிப்பு. கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் மட்டுமல்ல ஜன்னல்களும் திறந்தே இருப்பதாக அண்ணாமலை பேட்டி. தமிழ்நாட்டின் முக்கிய புள்ளிகள் விரைவில் பாஜகவில் இணையவிருப்பதாகவும் சூசகம். சென்னையில் இன்று நடைபெறுகிறது மக்கள் நீதி மய்யத்தின் 7ஆம் ஆண்டு தொடக்க விழா. மக்களவைத் தேர்தல் கூட்டணியை கமல் அறிவிப்பாரா என எதிர்பார்ப்பு. சண்டிகர் மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. வாக்குச்சீட்டுகளில் தேர்தல் அதிகாரி திருத்தங்களை செய்த நிலையில் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உத்தரவு. இன்று காலை 11 மணி முதல் டெல்லியை நோக்கி செல்லும் போராட்டத்தை தொடரப்போவதாக விவசாயிகள் அறிவிப்பு. ஹரியானா எல்லையில் கண்காணிப்பை தீவிரப்படுத்திய காவல்துறை. நாகர்கோவில் அருகே தண்டவாளத்தில் வைக்கப்பட்ட பாறாங்கற்கள் மற்றும் மாட்டுத்தலை. ரயிலை கவிழ்க்க சதியா என காவல்துறை தீவிர விசாரணை. மும்பையில் நடைபெற்ற தாதா சாஹேப் பால்கே சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகையாக நயன்தாரா தேர்வு. ஜவான் படத்தில் நடித்ததற்காக விருது வழங்கி கௌரவிப்பு. வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு கோணங்கள், பார்வைகள் இவற்றையெல்லாம் பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இதில் முதலாவதாக பாமகவினுடைய தேர்தல் கணக்கு என்ன, அதற்காக தற்போது அவர்கள் இட்டிருக்கக்கூடிய திட்டம் என்ன என்பது குறித்த ஒரு பிரத்யேக தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை முதலாவதாக நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் நாம் பார்க்கவிருப்பது சண்டிகரில் மேயர் தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டதை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் வேறு ஒரு முடிவை அறிவித்திருக்கிறது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இது சார்ந்த கருத்துக்களை பாஜக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் தெரிவித்திருக்கின்றன. அதில் என்ன கருத்துக்களை அவர்கள் தெரிவித்தார்கள், இந்த திட்டம் சார்ந்த விஷயங்கள் குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து மராத்தா மக்களுக்கான 10% இடஒதுக்கீட்டை சட்டப்பேரவையில் மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறது மகாராஷ்டிரா அரசு. இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதற்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடுகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, அதற்கான குரல்கள் என்ன எழுந்திருக்கின்றன என்பது குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து த்ரிஷா குறித்த முன்னாள் அதிமுக நிர்வாகியினுடைய கருத்து என்பது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. அதற்கு த்ரிஷா கண்டனமும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த பார்வைகளையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக தற்போது அந்த பிரத்யேக செய்தியை பார்க்கலாம். ஸ்ரீபெரும்புதூர் நிர்வாகிகளுடன் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆலோசனை நடத்துகிறார். எந்த கூட்டணியில் இருந்தாலும் எந்த வகையில் அந்த தேர்தல் பணிகளை ஆற்றலாம் என்பது குறித்த ஆலோசனை இதில் இடம்பெறுவதாக தெரிகிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இப்ப பாமக என்ன வியூகத்தை வகுத்திருக்கிறது இந்த தேர்தலுக்காக? யாருடன் கூட்டணி என்று முடிவு எட்டப்படாத நிலையில் அவர்களுடைய வியூகம் என்னவாக இருக்கிறது?
நாடாளுமன்ற தேர்தலில் பாமக கூட்டணியில் தான் போட்டியிடுவது என்று பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டணி முடிவை எடுப்பதற்கு பாமக நிறுவனர் ராமதாசுக்கு அதிகாரம் வழங்கி அந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பாமக செல்வதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு தகவல் வெளிப்படையாக தெரிந்தாலும் அதிமுக அல்லது பாஜக கூட்டணியில் தான் பாமக இடம்பெறும். அதற்கான மறைமுக பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து வரக்கூடிய நிலையில 14 தொகுதிகளுடைய பட்டியலை வைத்து ஏற்கனவே பூத் கமிட்டிகளை அமைப்பது, தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டங்களை நடத்துவது என்று ஏற்கனவே முதல்கட்ட ஆலோசனையை பாமக நடத்தி முடித்திருக்கக்கூடிய நிலையில எந்த கூட்டணியில் பாமக இடம்பெற்றாலும் போட்டியிடக்கூடிய சில தொகுதி பட்டியலை தற்போது எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில இன்று தொகுதி நிர்வாகிகளோடு தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திருக்கிறார். எந்த கூட்டணியில் பாமக இடம்பெற்றாலும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பாமக நிச்சயம் போட்டியிடும் என்ற அடிப்படையில் இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்குகிறது. அந்த வரிசையில் ஒவ்வொரு தொகுதியாக பாமக ஏறக்குறைய இருக்கக்கூடிய 14 தொகுதிகள் பட்டியலில் எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் போட்டியிடக்கூடிய சில தொகுதிகளின் அடிப்படையில் ஆலோசனை நடைபெற இருக்கிறது. முதல் கூட்டமாக ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டப்பேரவை தொகுதிகளுடைய நிர்வாகிகளோடு இன்று தைலாபுரம் தோட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை நடத்துகிறார். அதில் தேர்தல் பணிகளை எப்படி மேற்கொள்வது, தேர்தல் வியூகங்களை எப்படி அமைப்பது, யாரை வேட்பாளராக நிறுத்துவது உள்ளிட்ட ஒரு முக்கியமான ஆலோசனை நடத்தி அதில் ஒரு முடிவெடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அபிநயா, பாமகவினுடைய இந்த தேர்தல் வியூகம் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி கோகுல். இதனைத் தொடர்ந்து நம் நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதிக்குள் செல்லலாம். இதில் முதலாவதாக சண்டிகர் மேயர் தேர்தலில் நடந்த நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் என்பது அரசியலமைப்பு சார்ந்தும் அதே போன்று நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் இதில் பயன்படுத்தப்பட்டிருப்பது சார்ந்தும் பல்வேறு அதிர்வலைகளை இந்த நாடு முழுக்க எழுப்பியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்த போது அதில் செலுத்தப்பட்ட வாக்குகள் 8 வாக்குச்சீட்டுகளில் தேர்தல் அதிகாரியான அருண் மாசி ஒரு குறியீடுகளை இடக்கூடிய அந்த சிசிடிவி காட்சி வெளியானது. இதற்கு எதிராக அந்த தேர்தலில் தோல்வியடைந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய மேயர் வேட்பாளர் வழக்கு தொடர்ந்தார். ஏற்கனவே உயர்நீதிமன்றங்களை நாடிய அவர் பின்னர் அவர் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார். அப்போது அந்த சிசிடிவி காட்சிகள் குறித்து பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த தேர்தல் அதிகாரி அருண் மாசி நேரில் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் அவர் நேரில் ஆஜராகியிருந்த போது என்ன செய்தீர்கள் கேமராவை பார்த்து என்று நீதிபதிகளுடைய கேள்விக்கு மற்ற வாக்குச்சீட்டுகளோடு கலந்துவிடக் கூடாது என்பதற்காக அதில் குறியீடிட்டேன் என்ற பதிலை அவர் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்றைக்கு அந்த தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது மிக முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. இதில் வெளிப்படையாகவே இதில் ஒரு ஜனநாயக மீறல், அத்துமீறல் என்பது நடந்திருக்கிறது, ஜனநாயகம் கேலிக்கூத்தாகப்பட்டிருக்கிறது என்ற கருத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஏற்கனவே இதில் குதிரை பேரமும் நடந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த தேர்தல் நடந்து முடிந்த பிறகு மேயர் பதவியை ஏற்ற பாஜக வேட்பாளர் மனோஜ் சோரங்கர் அந்த பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். 3 ஆம் ஆத்மி வேட்பாளர்கள், அதாவது கவுன்சிலர்கள் பாஜக பக்கம் சென்றிருக்கிறார்கள். எனவே இதில் குதிரை பேரம் நிகழ்ந்திருப்பது முழுமையாக தெரிகிறது. அதனால் பாஜக தரப்பு முன்வைத்த கோரிக்கையான புதிய தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நிராகரித்துவிட்டு ஏற்கனவே நடந்த அந்த தேர்தலுடைய வாக்குகள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையிலேயே எண்ணப்பட்டு அந்த வீடியோ, அந்த சிசிடிவி காட்சி என்பது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய அந்த அவையிலேயே ஒளிபரப்பப்பட்டு நீதிபதிகள் அதனை நேரடியாக பார்த்தார்கள். இதுபோன்ற பல்வேறு புதிதான ஒரு விஷயங்கள், வரலாற்றில் இதற்கு முன்பு நிகழாத பல்வேறு விஷயங்கள் இந்த வழக்கில் நடந்திருக்கிறது. அதே போன்று தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரத்தின் அடிப்படையில் 142 பயன்படுத்தி இந்த வழக்கில் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதாவது வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிந்து ஆம் ஆத்மி வேட்பாளர் குல்தீப் வெற்றி பெற்றதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகளே அறிவித்திருக்கிறார்கள். இந்த 142 என்ற அந்த அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில வழக்குகளில் மட்டும்தான் உச்சநீதிமன்றம் இதனை பயன்படுத்தி இருக்கிறது. 142 பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய வகையில் 2 பார்ட்டிஸ், அதாவது வாதம் அதே போல பிரதிவாதிகள், இந்த இருவருக்கும் இடையிலான ஒரு முழுமையான நீதியை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஏற்கனவே அமைக்கப்பட்ட அந்த சட்டங்கள் மூலமாக அது கிடைக்கப்பெறாது என்ற ஒரு சூழல் உருவாகக்கூடிய சமயத்தில் இந்த 142 என்ற அந்த சட்டப்பிரிவை நீதிமன்றம் பயன்படுத்தலாம் என்பதுதான் அரசியலமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கான உச்சபட்ச அதிகாரமாக பார்க்கப்படுகிறது. அதனை இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பையும் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். இந்த தீர்ப்பின் அடிப்படையிலான பல்வேறு கருத்துக்கள், தலைவர்களுடைய கருத்துக்கள் என்பது முக்கியத்துவமாக இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய
இந்த தீர்ப்பு என்பது ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் தரப்பில் இதில் வாதிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் ஆம் ஆத்மி வேட்பாளர் மேயர் என்று அறிவிக்கப்பட்டாலும் தற்போது இருக்கக்கூடிய சூழல் அந்த 3 பேர் பாஜக பக்கம் சென்று விட்டார்கள் என்று இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அந்த 35 உறுப்பினர்களை கொண்ட அந்த அவையில் தற்போது பாஜகவினுடைய பலம் என்பது 19ஆக இருக்கிறது. அதே போன்று ஆம் ஆத்மியினுடைய பலம், அதாவது இந்தியா கூட்டணியினுடைய பலம் என்பது 17ஆகத்தான் இருக்கிறது. எனவே தங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவை நிரூபிக்க வேண்டும் என்று பாஜக உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய பட்சத்தில் அந்த மேயர் பதவி என்பது நீடிக்குமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. எனவே அடுத்த கட்டமாக என்ன நிகழப்போகிறது என்பதும் இந்த வழக்கு சார்ந்த ஒரு நீட்சியாக நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு முக்கியமான செய்தி.